vivo y28e 5G சார்ஜிங் எரர்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சார்ஜிங் சொல்லி பார்த்தோம்னா ஃபுல் கரண்ட் எடுக்குது, பவர் சிம்பிள் காட்டுது. கொஞ்ச நேரம் அது காமிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெம்பரேச்சர் எரர் சிம்பிள் முன்னாடி காட்டுது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செட்டை ஆன் பண்ணி சார்ஜ் போட்டு பார்த்தோம்னா டிஸ்பிளேயில் சார்ஜ் வருவனால கரண்ட் எடுத்தாலும் இந்த சிம்பிள் பார்த்தீங்கன்னா சார்ஜ் ஏறுற மாதிரி காட்ட மாட்டேங்குது. போர்டு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஷீல்டு ரிமூவ் பண்ணி லைட்டாக வேலை பார்த்துருக்குறாங்க. இன்புட் வோல்டேஜ் நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா 4.5 மேலே வந்துடுது. ஆல்ரெடி கஜன்னு இருக்கனால அதை க்ளீன் பண்ணிட்டு செக் பண்ணி பார்த்தோம்னா கீழே ஒரு ரெசிஸ்டர் காணும். அந்த ரெசிஸ்டர் 1 கிலோ ஓம் எடுத்து வச்சு செக் பண்ணி பார்த்தோம்னா இப்போ சார்ஜிங் ஏறுது. பர்சன்டேஜும் கரெக்டான பர்சன்டேஜ் காட்டுது. இப்படியே ஆன் பண்ணி செக் பண்ணி பார்த்தோம்னா இப்போ இண்டிகேஷன் காட்டுது, 67% காட்டுது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.